ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷார்ட்கட் சமையல். இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜை எப்படி டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு 5 ஸ்டெப்ஸ் வீடியோவாக பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி ஒரு டப்பில் எடுத்துக்கலாம். நான் பாத்திரம் கழுவுற டிஷ்வாஷ் ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். வேறு எந்த லிக்விட் யூஸ் பண்ணாலும் ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த ஸ்மெல் மாறி வேறு ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால தான். நெக்ஸ்ட்டு ஒரு 20 ml சிரிஞ்சு எடுத்துக்கிறேன். 2 கிளாத், ஒன்று வெட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று ட்ரை பண்ணுறதுக்கு. சிரிஞ்சு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி கொஞ்சம் தண்ணி சேர்ந்தாலும் அதை டெய்லி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு லைட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அந்த பின்னாடி அப்ளை பண்ணிடுங்க. அதனால் கொசு எதுவும் அதில் முட்டை போட வாய்ப்புகள் நம்ம கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம அழுக்க இருக்க ஃப்ரிட்ஜை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜோட ஸ்விட்சை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க ஷெல்ஃப்ஸு எல்லாத்தையுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வைக்க போகிறோம். நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் வச்சு வாஷ் பண்ணி நம்ம காய வச்சாலே போதுமானது. அதே மாதிரி டோர் ஸ்டெப்பில் இருக்க எல்லா ட்ரே எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணி அதே மாதிரி வெயிலில் காய வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாக ஃப்ரிட்ஜோட எல்லா ஏரியாலையும் நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். அதை நம்ம தண்ணியில் நனைக்க தேவையில்லை. எம்டியாக அந்த கிளாத் மட்டும் வச்சு நம்ம தொடச்சிக்கணும். அதனால எக்ஸ்ட்ரா ஏதாவது தூசி இருந்துச்சுன்னா அது நமக்கு வெளியே வந்துடும். அதே மாதிரி இந்த ஓரங்களில் சின்ன அழுக்குகள் சேர வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம நல்லா தொடச்சிடலாம். அதே மாதிரி டோர் சைடில் உள்ள அந்த ஏரியாவையும் நல்லா தொடச்சிருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம இந்த கிளாத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வேறு ஒரு தண்ணி மாற்றி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். புழிஞ்சு எடுத்த கிளாத்தை வச்சு ஃப்ரிட்ஜோட எல்லா ஏரியாலையும் நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி பின்னாடி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி எல்லா ஏரியாலையும் நல்லா தொடச்சிருங்க. நான் எதுக்காக லைட் போட்டுக்கிட்டேன் அப்படின்னா வீடியோ எடுக்கிறப்போ அது ஒழுங்காகவே தெரியல. அதனால நான் ஸ்விட்ச் போட்டுக்கிட்டேன். நீங்கள் எப்பயுமே ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணியே நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். அதுவே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தொடச்சதும் நம்ம டிஷ்வாஷ் ஜெல் எல்லா இடத்துலையும் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் விட்டுக்கலாம். நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி பண்ணுறது நல்லா டீப் க்ளீன் பண்ணி அதோட அழுக்கெல்லாம் போகிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் இந்த மாதிரி விட்டதும் நம்ம தண்ணியில் கிளாத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு தண்ணி மாற்றி அதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் நல்லா தேய்ச்சோன்னா கொஞ்சம் சோப்பு மாதிரி நுர வரும். அது நல்லா அழுக்கெல்லாம் போகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் தேய்ச்சிருங்க. மெயினாக இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் தேய்க்கிறப்போ ரொம்பவே கவனமாக எந்த அழுக்கும் இல்லாமல் நீங்கள் தேய்ச்சி எடுங்க. அப்போ நம்மளோட ஃப்ரிட்ஜ் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனு கொண்டு வர ஒரு இதாக நமக்கு இருக்காது. ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா சோப்பு போட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம திருப்பியும் கிளாத்தை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 டைம்ஸ் போல் நல்லா தொடச்சி எடுத்துடணும். அந்த லிக்யூடோட ட்ராப்ஸ் கூட எங்கேயும் வரக்கூடாது. நம்ம லாஸ்ட்டாக துடைக்கிறப்போ அந்த சோப்போட ஃபீலே இல்லாமல் நல்லா ப்ளெயினாக இருக்கணும். அது மாதிரி ஒரு 3 டைம்ஸ் நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அது நல்லா பளிச்சுன்னு வந்துடும் நம்ம ஃப்ரிட்ஜு. அதே மாதிரி
டோரோட ஓரங்கள் எல்லா இடத்துலையும் நல்லா தொடச்சிருங்க. ஃப்ரண்ட் டோரையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 3 டைம்ஸ் நல்லா தொடச்சிட்டேன். நல்லா தொடச்சிருங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு கிளாத் வச்சு நல்லா ட்ரை பண்ணிக்கணும். தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு நம்ம இந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். நான் வீடியோக்காக தான் ஆன் பண்ணி பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் இந்த மாதிரி தொடச்சி எடுத்ததும் ஒரு 1 hour போல் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி ஆஃப் பண்ணியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம உள்ள ட்ரே எல்லாமே வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. 1 hour ஆனதுக்கப்புறமா எல்லா திங்ஸையும் உள்ளே ஃபிட் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீன் அண்ட் கிளியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஆர்கனைசேஷன் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.